ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்பைன். ஸ்பைனில் நம்மளுக்கு எல்லா இடமும் நம்ம யூஸ்வலாக பெயின் வராது. நிறைய பேருக்கு வர்றது பார்த்தீங்கன்னா நெக்கு, லோவர் பேக். ஸோ அது எப்படி இருக்குது? ஸோ இதில் வந்து நம்ம லேட்ரல் வியூஸ் பற்றி தான் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். லேட்ரல் வியூனா சைட் வியூஸ். ஸோ யூ கேன் சி எலும்பு எல்லாம் தெரியுது, வெர்டிப்ரான்னு சொல்லுவாங்க. நடுவில் இருக்கிறது தான் டிஸ்க்னு சொல்கிறது. இதெல்லாம் நர்வ்ஸ் வெளியில் வருது. இப்போ நம்ம எக்ஸ்ரேல என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஜாயிண்ட்டுக்கு நடுவில் உள்ள டிஸ்க் தேய்மானம் இருக்குதா அப்படிங்கிறது தான் எக்ஸ்ரேல தெரியும். இந்த டிஸ்க் ஆக்சுவலாக தெரியாது, இந்த கேப் மாத்திரம் தெரியும். அந்த கேப் தேஞ்சிருக்கா இல்லையா, நார்மல் எக்ஸ்ரே பேக்குக்கு எப்படி இருக்கும், ஒரு தேஞ்ச ஜாயிண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். டிஸ்கில் எதுவும் பல்ஜ் இருக்கா, இல்லை அதில் எதுவும் டேர் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா அதுக்கு நம்மளுக்கு எம்ஆர்ஐ தான் தேவை. அது எக்ஸ்ரேல தெரியாது. ஸோ இது பேக் லம்பார் ஸ்பைன். as you can see இந்த வெர்டிப்ரா இருக்குது, நடுவில் அந்த கேப் இருக்குது இல்லையா, அந்த கேப் எப்படி நார்மலாக இருக்குது. ஸோ இது பெருசாக தேய்மானம் இல்லை, இது நார்மல். ஸோ யூ கேன் சி ஹவு திஸ் ஏரியா, இப்போ இந்த ஜாயிண்ட் கேப்புக்கு இந்த ஜாயிண்ட் கேப்புக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா. ஸோ இது நல்லா இருக்குது, ஸோ இது தேஞ்சிருக்கு. அண்ட் யூ கேன் சி த போன் இஸ் பர்ஸ், இந்த போன் வளைஞ்சிருக்கு, எக்ஸ்ட்ரா போன் க்ரோத் வருது. அது தேய்மாகும் போது அந்த எக்ஸ்ட்ரா போன் க்ரோத் வரும், அது போன்ஸ் பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ தட் இஸ் வாட் இஸ் ஹேப்பனிங்.